On the way to circus. In Sweden. நீங்கள் வந்துட்டு செட்டில் ஆகுறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. ஒன் டைம் இல்லை, அதுவே இப்போ இப்படி ஷேரிங்கிறப்போ உங்களுக்கு இன்னும் கம்மியாக போகும். சின்னதாக இருக்குது, ஆனால் சூப்பர் சிட்டி. ஆனால் என்ன ஒரு சொல்லனா ஒரு எமர்ஜென்சிக்கு ஒன்று இந்த ஒரு சொல்ல ஏரியாவுமே பிரச்சனை. இதுவும் ப்ராப்ளமே வராத மாதிரி தான் வச்சுருக்காங்க. இங்கே வரமே வர மாட்டேங்குது. பாருங்கள், இங்கே பாருங்கள். இது வரைக்கும் பார்த்தோமா, இவ்வளோ தூரம் ஒரு ஆளாவே பார்த்தோமா. எவ்வளோ தூரம் போகிறோம்? ஒவ்வொரு வீட்டையுமே வித்தியாசமாக பார்த்து ரசிச்சுக்கலாம். போகிற வரைக்கும் போயிட்டே இருக்க வேண்டியதான். அது ஒரு மைனஸ், ஒரு மைனஸ் தான். இங்கே எல்லாருமே அதான் சொன்னாங்க, இங்கே வாங்கினா வீடு சொந்தம் வாங்கினா இந்த பெர்லோ காரில் வாங்கலாம், நல்லாயிருக்கும். இது வந்து மேல் நோக்கும் இப்படி தான் அது மாதிரி பாப்பா வர மாட்டோமா மேலே மேலே மாதத்துக்கிட்ட ஜாமான் வாங்கி பார்த்துட்டு வீட்டில் காட்டுது. இது என்ன ரோடுன்னு தெரியல. ஆப்போசிட்டில் வரேன். மலை மேலே இருக்க போகுது அது வீடு. அப்போவே சொன்னேனே இது மலை மாதிரி இருக்குன்னு. மலை மேலே இருக்க வீடு அழகாக இருக்குல்ல, ஊட்டி மாதிரி மேலே ஏறி கீழே இறங்குறது அழகாக சான்ஸ் இருக்கு. இது எந்த இருக்கு? எங்கே போனலாமா? எங்கே போனது மறைச்சு? தனியாக வச்சுருக்கேன். அதான் உயர் அதிகாரி வீடு போல இருக்கு. நடுவுல இருக்கு. என்னது இது? டயர்டாகவே இல்லை எனக்கு. அப்படியே போயிட்டே நம்மளே இருக்கு. இடம் இங்கெல்லாம் பில்லியன் பேங்க் அக்கௌண்ட் வந்து பில்லியன் வாங்கி போகிறது. ஆனால் இங்கே வாங்குறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுதான் சொல்கிறேன். அதுக்குள்ள வாங்கிடலாம். உங்கள் ரிசோர்ஸை வந்து கிடைக்கிறப்ப அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. தைரியமாக காரை கூட ஒருத்தவங்க பொருளை இன்னொருத்தவங்க ஆசைப்படவே மாட்டேங்கிறாங்க. ஒரு விஷயம் தான் அதெல்லாம் தைரியமாக பண்ண முடியாது. அது வந்து அங்கே இருக்கிற மாதிரி நம்ம இந்தியாவில் இது மாதிரிலாம் பண்ணோன்னா வருஷம் அத்தனை நாள் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரனே வச்சு போட்டுருவோம். நீ எப்படி அழகாக வைக்கலான்ட்டு ஹோட்டல் மாதிரி இருக்கு. இதுவே சுற்றி பார்க்குற மாதிரி இருக்குல்ல இந்த இடத்துக்கு. நம்ம சர்க்கஸ்க்கு போகிறோமா இல்லை சுற்றி பார்க்க போகிறோமானே தெரியலையே. செந்தில் எங்கே கூப்பிட்டு போகிறாரோ போயிட்டு, இல்லைன்னா அவரை சர்க்கஸ் பண்ண விட்டுற வேண்டியதான். ஓகே, நம்ம லண்டனுக்கு போயிடுவோம். பண்ணிட்டு எங்கே செம்ம வீடு. அதான் சொன்னேன். What an imagination, we're just looking at the wheel.
அவங்க சாட்டர்டேல வந்து வீட்டில் தூங்கி ரெஸ்ட் எடுப்பாங்களே எங்கேயாவது கிளம்பிட்டு இருப்பாங்க. இப்போ இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது போல இருக்கு. அதெல்லாம் வந்து கரண்ட் லொக்கேஷன் அனுப்பிச்சிடுவோம். நீங்கள் அதில் வந்து பார்த்துக்கோங்க. நாங்களும் தெரியாமல் இப்போ சுற்றிக்கிட்டு தான் இருக்கோம். இங்கிட்டு வழியே இல்லை போல இருக்கு. வடிவில் வர மாதிரி இதுக்கப்புறம் வழி இல்லைங்கிற மாதிரி தான் முட்டு சொல்லிட்டு திரும்பி ரயில்வே ஸ்டேஷன் காமிச்சு நினைக்கிறேன். ரிட்டர்ன் போயிடலாம். டிக்கெட் வந்து லாஸ்ட் மினிட் வரைக்கும் கேன்சலேஷன் சார்ஜ் வேறு இருக்குது. போட்டோம்னா அமௌண்ட்டு ரீஃபண்ட் வந்துடும். ஆனால் அதுக்கு டைம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். முதல்ல எங்கே போகிறோம், எந்த மாதிரி போகிறோன்ட்டு எனக்கு விவரமாக வந்து ஒரு சர்க்கஸ் போகிறோம். சர்க்கஸ் வந்து காட்டுவாங்க. எப்படின்னா நம்ம அந்த சர்க்கஸ் போகிறோன்ட்டு நீங்கள் போகலாமா சொல்லிட்டீங்க. அது வழி மாதிரி வருது நம்மளுக்கு. பக்கத்து வீட்டிலலாம் நல்லா பழகிட்டு இது மாதிரி வந்துட்டு வாரம் வெளியில் வந்துட்டு வாரம் சனிக்கிழமை வாங்க எல்லாரும் இந்த வீட்டுக்கு நல்லா டூர் மாதிரி சுற்றிக்கிட்டு வாங்க அப்படின்னு லொக்கேஷன் வர வச்சு. நான் என்ன சொல்லுவேன், கரெக்டு தான். எவ்வளோ பெரிய வீடை வந்து கொஞ்சம் பார்த்துட்டு போகிறதே அவங்களுக்கு டூர் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எவ்வளோ நாள் இருந்தோம். இதுவே நம்மளுக்கு இங்கே உட்காந்து பிக்னிக் கொண்டாங்க பாருங்க. எல்லாமே வந்துட்டு பார்க் மாதிரி தான் இருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி வந்தது. இந்த வீடு அழகாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே தான் இந்த பக்கம் போயிருந்தோம். இந்த பில்டிங்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த பக்கம் ஒரே மாதிரி இருக்குது. பேக்கில் அப்படி இருந்துருக்கு. ஃப்ரண்ட் சைடு இந்த மாதிரி வந்துருக்கு. வீட்டுக்கு வீடு காரு எல்லாம் காரு. இது என்ன கேஃபே மாதிரி இருக்கு. இங்கெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக கார் மாதிரி தான் இருக்கு. ஆமாம், இங்கெல்லாம் இருந்தால் டீஃபால்ட். அது கார்லாம் இல்லாமல் பஸ்ஸும் கிடையாது. இது மட்டும்தான் கிராமம் மாதிரியே இருக்குது. இந்த இடத்துக்கு வந்ததுலேருந்து நான் 4 மாதத்தில் பார்த்த ஒரே கிராமம். ஒரு மாதத்தில் 4 வாட்டி பார்க்கறதுல 4 மாதத்தில் ஒரு வாட்டி பார்த்துருக்கேன். அது அப்படியே திருப்பி போட்ட மாதிரி. இருக்கு இங்கே இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷான ஏர், குளிரவும் இல்லை வெயிலும் அவ்வளோ அடிக்கல. அப்படியே இங்கே தான் கரெக்டாக இருக்குது, கரெக்டான டெம்பரேச்சரில். ஒரு கார் ஒர்க் பண்ணலாம், இன்னொரு காரை வச்சு போயிட்டே இருக்கலாம். நடந்துக்கிட்டே இருக்கோம். நம்ம எங்கே போகிறோம்னு மட்டும் தெரியல. 2 கார் இருக்குமா? Gosh, why is it so damn funny today? இந்த மாதிரி ஒரு சைலண்டான பிளேஸ் கிடைக்குமா? இந்த கிராமத்துலலாம் சைலண்டாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. இன்னும் பக்கத்துல 6-5 பார்க் வந்துட்டே இருக்கு. அவ்வளோதான், நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். Order is something which is a bit cold with the leaf flower with the ஒரு கலை. வீடெல்லாம் போட்டால் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. அப்படியே ஒரு வீடு பார்த்துக்கிற மாதிரி. வீட்டுக்கு வீடு பார்க் இருக்குங்க. அப்படின்னா எல்லாம் ஒரே மாதிரியான வீடு தான். பார்க்கும் அப்படியே செட் பண்ணிருக்காங்க.
குழந்தைங்க விளையாடுறது. காலனி ஃபுல்லாகவுமே இப்படிதான். இதில் என்ன ஊஞ்சல்லாம் இருக்குல்ல மேலே அப்படி சுற்றிக்கிட்டு கணிக்க வைக்கலாம், நல்லாயிருக்கும். அதில் நிறுத்திடுவாங்க டாடியை. இந்த ரோடு இருக்கு இல்லையா, இந்த ரோட்டில் வானமே எவ்வளோ அழகாக இருக்கிறது. இதே ரோட்டில் தான் இருக்கேன் ஆக்சுவலாக. எனக்கு தெரிஞ்சு அப்படியே க்ளவுட் பஞ்சு மாதிரி நிற்கிதுமா. வாட்டர் ஸ்பாட். படிக்கட்டு தானா? எப்படி எல்லாம் இருக்கிறாரு. மூணு வச்சு புக்கெல்லாம் வச்சுருக்காங்க. எந்த கலரு வாவ். அவர் போட்டுடுறா. ஓகே. எப்படி செம்மையான இடம். அந்த வேலை 10 நிமிஷம் வீடியோ போயிட்டுருக்கு. இது மாதிரி இருக்கு. இதுதான் நம்ம ஊர் காடு மாதிரி இருக்கு. நம்ம ஊர்